திருப்புகழ் 518. தேன் உந்து முக்கனிகள் பால் செங்கருப்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூரத் தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ ஜீவன் சிவஸ்வரூபம் எனதேரி. நான் என்பது அற்று உயிரோடு ஊன் என்பது அற்று வெளி நாதம் பரபிரம்ம ஒளி மீதே ஞானம் சுரப்ப மகிழ் ஆனந்த சித்தியோடு எந்நாளும் கழிக்க பதம் அருள்வாயே. வானம் தழைக்க அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலைவிட மாள வாரும் கரத்தன் எமை ஆளும் தகப்பன் மழுமானின் கரத்தன் அருள் முருகோனே. தானம் தனத்த தனனா வண்டு சுற்றி மது தான் உன் கடப்ப மலர் அணி மார்பா. தானம் குறித்து எமை ஆளும் திருக்கையிலை சாலும் குரத்தி மகிழ் பெருமாளே. தேவர் உலகம் தழைக்கவும் நான் வாழவும் நான் முகனும் திருமாலும் உயிர் பிழைக்கவும் பார்க்கடலில் ஆலகால நஞ்சு வன்மை கெட எடுக்கும் கையை உடையவனும் உண்ண வாரும் கரத்தன் எம்மை ஆள்கின்ற தந்தையும் மழு ஆயுதமும் மானும் உடைய கையை உடையவனுமான சிவபெருமான் பெற்ற முருகப் பெருமானே. தானம் தனத்த தனனா என்று வண்டுகள் சுற்றி மொய்த்து தேனை உண்கின்ற கடப்ப மலர் மாலையை அணிந்த மார்பை உடையவனே. தானம் தனத்த தனனா வண்டு சுற்றி மது தான் உன் கடப்ப மலர். என் நிலைமை குறித்து எம்மை ஆள்கின்ற பெருமாளே. திருக்கைலாய மலைக்கு உரியவனே. குரத்தியான வள்ளி மகிழ்கின்ற பெருமாளே. தேனை பொழியும் வாழை மா பலா என்ற முக்கனிகள் பால் செங்கரும்பு இளநீர் என்னும் இவற்றின் சுவை இன்பத்தை வென்ற சிவ அருள் ஊறுவதனாலே பெருகுகின்ற காரணத்தால் தீமைகளும் தொடர்ந்துள்ள வினைகளும் ஆகிய யாவும் தூளாகி அழிய இந்த உயிரானது சிவவடிவம் என்பதை உணர்ந்து தெளிந்தேன். தெளிந்து நான் என்ற செருக்கு அழிந்து நான் என்பது அற்று உயிருடனே உடம்பு என்ற உணர்வும் இல்லாது அழிந்து உயிர் ஊடு நான் என்பது அற்று உயிரோடு ஊன் என்பது அற்று பரவெளி ஒளியான பரபிரம்ம ஒளியிடத்தே ஞானம் பெருகி வர வெளிநாதம் பரபிரம்ம ஒளி மீதே ஒளியிடத்தே ஞானம் பெருகி வர ஞானம் சுரப்ப மகிழ்ச்சியை அளிக்கும் மோட்சத்தில் மகிழ் ஆனந்த சித்தியோடு என்னாலும் கழிக்க பதம் அருள்வாயே. நான் மகிழ்ச்சியை அடைந்திருக்குமாறு நின் திருவடியை அருள்வாயாக. வெளிநாதம் சிதாகாசத்தில் அருள் ஒளியுடனே கூடிய சிவ ஒளி